என் ஸ்கூல் பிள்ளைங்க என் காலேஜ் பிள்ளைங்க என்னென்ன இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கணும்னா வீடியோவில் பார்த்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நீங்கள் நம்ம லவ் டுடே படத்துக்கு போயிருந்தால் அந்த படம் எப்படி கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கு, எல்லாருமே போய் பாருங்கள், நல்ல படம். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோவில் போயிடலாம். கனமழையானது தொடங்கி விட்டது அப்படின்னு நியூஸ் வந்துச்சு. இப்போ எனக்கு எந்த மாவட்டம்னா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு கனமழையானது தொடங்கி விட்டது என்ன நியூஸ் வந்துச்சு. கடலூர் மாவட்டத்துக்கு கண்டிப்பாக மழை இருக்குப்பா. ப்ரோ எங்கள் ஊர்லலாம் இருக்க நான் அறிகுறியே காணுமே ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நண்பா, மேகமூட்டமானது அதே இடத்தில் நீடிப்பதால் உங்களுக்கு மழை வரவில்லை. 10 மணிக்கு மேலே உங்களுக்கு மழை வரும். இரவிலும் நல்ல மழை எதிர்பாருங்கள். கடலோர மாவட்டத்துக்கு கண்டிப்பாக மழை இருக்குது, இது நான் உறுதியாக சொல்லிப்பேன். இன்னொரு விஷயம், நான் தமிழில் 10 மாவட்டத்துக்கு விடுமுறை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வச்சுருப்பேன். அதான் 10 மாவட்டத்துக்கு விடுமுறை அறிவிப்பு, அதான் 10 மாவட்டத்துக்கு லீவ் வர வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு மேலேயும் லீவ் வரலாம் என்று நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக வரும். பாய், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.